ஏன் கைஸ் வெல்கம் பேக் டு மை சேனல். ஸோ இன்றைக்கி எங்கே வந்திருக்கோன்னா அரியங்குப்பத்தில் இருக்க பேரடைஸ் பீச் தான் வந்திருக்கேன். ஸோ பாண்டிச்சேரியிலே பார்த்தீங்கன்னா ஒன் ஆஃப் த பெஸ்ட் டூரிஸ்ட் பிளேஸ் அப்படின்னு சொல்கிறாங்க இந்த பிளேஸை. ஸோ அதனால் இன்றைக்கி இந்த பீச்சில் என்ன எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு பார்த்துருவோம். ஸோ இங்கேருந்து தான் இந்த பேரடைஸ் ஐலாண்ட் சொல்கிறாங்களே, ஸோ அதுக்கு வந்து இந்த வழியாக தான் நம்ம போகணும். ஸோ ஃபஸ்ட்டு இது தான் என்ட்ரன்ஸ், உள்ளே போவோம் என்ன பண்ணலாம் அப்படின்ட்டு. ஸோ இதுதான் பார்த்தீங்கன்னா பார்க்கிங் ஏரியா. ஃபஸ்ட்டு இது வந்து டூ வீலர் பார்க்கிங்கு. ஸோ டூ வீலர் பார்க்கிங்க்கு வந்து இதை எடுத்துட்டோம். ஸோ கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா 10 ரூபா டூ வீலர் 12 ரூபா ஜிஎஸ்டியோட சேர்த்து. ஸோ 12 ரூபா டூ வீலர் பார்க்கிங்கு. ஸோ அது மட்டும் இல்லாமல் உள்ள என்ட்ரன்ஸ் போகிறதுக்கு பார்த்தீங்கன்னா 10 ருபீஸ் தான். ஸோ அதையும் எடுத்துகிட்டு அப்படியே போவோம். சப்போஸ் நீங்கள் அந்த ஐலாண்டுக்கு போனோன்னா அந்த பீச்சோட ரேட்டு என்ன ஏது அப்படின்னு சொல்லிட்டு இப்போ காமிக்கிறேன் பாருங்கள். ஸோ நானே ஒரு நிமிஷம் ஷாக் ஆகிட்டேன், எது அவ்வளோ ரேட்டா அப்படின்ற மாதிரி ஆயிடுச்சு. ஸோ நான் பார்த்தீங்கன்னா ஒரு வாட்டி 150 ரூபாய் என்னமோ தான் இருந்துச்சு. ஸோ அந்த டைமில் தான் போனேன். இப்போ பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட 354 ஆயிடுச்சு. சப்போஸ் உங்களுக்கு வந்து வெறும் போட்டிங் மட்டும் போயிட்டு வரணும்னா பார்த்தீங்கன்னா வந்து உங்களுக்கு 260 ருபீஸ். நான் உங்களுக்கு அதை இன்னும் டீட்டெயிலாக காமிக்கிறேன். ஸோ அப்படியே பாருங்களேன். அது மட்டும் இல்லாமல் சப்போஸ் நீங்கள் வந்து ஸ்பீட் போட்டில் போட்டோம்னா பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஸ்டார்டிங் வந்து 2124லேருந்து ஆரம்பிக்குது. அது மட்டும் இல்லாமல் சப்போஸ் சில்ட்ரன்ஸ்லாம் இருந்துச்சிங்கன்னா அதுக்கான ஒரு ப்ரைஸ் போட்டிருக்காங்க. ஸோ இப்போ நம்ம அப்படியே உள்ளே வந்தாச்சு. உள்ளே வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் தூரத்தில் நடந்து போகிற மாதிரி வழி போட்டிருக்காங்க. பட் ஆனாலும் அப்பப்போ க்ளீன் பண்ணிக்கிட்டே இருக்காங்க. ஸோ அதுதான் வந்து இந்த ஏரியாவோட ஸ்பெஷல்னு நினைக்கிறேன். சப்போஸ் நீங்கள் வெறும் அந்த என்ட்ரன்ஸ் மட்டும் எடுத்துகிட்டு வரலாம். எடுத்துகிட்டு வந்து உள்ளே வந்து பார்த்துட்டு கூட நீங்கள் உள்ளே வந்து டிக்கெட் புக் பண்ணிக்கலாம். ஸோ அங்கேயும் நான் காமிக்கிறேன் போட்டிங்க்கான டிக்கெட் என்ன ஏதுன்னு. ஸோ இங்கே பார்த்தீங்கன்னா மரங்கள்லாம் சூப்பராக மெயின்டைன் பண்ணிட்டு இருக்காங்க. ஏன்னா அந்த மரம் தான் வந்து உங்களுக்கு நிழல் தருது. ஸோ அதனாலே இந்த ஏரியாவில் நிறைய மரங்கள் இருக்குது. பைக்கை உள்ளே எட்டு வந்து நிறுத்திக்கலாம் போல். ஸோ நமக்கு தெரியல, இல்லைனா அது வந்து ஒர்க்கர்ஸ்க்கான்னு தெரியல. ஸோ சப்போஸ் இங்கேருந்து ஒரு ஐலாண்ட்ஸ் நல்லா பேரடைஸ் ஐலாண்ட், ஸோ அதுக்கு போனோன்னா இங்கே தான் நம்ம டிக்கெட் எடுக்கணும். ஸோ அது மட்டும் இல்லாமல் உள்ளே கேஃபட்டேரியா இருக்குது. ஸோ உங்களுக்கு எதாவது வேணும்னா கூட வாங்கிக்கலாம். ஸோ பக்கத்துலேயே வந்து சாட் ஐட்டம், ஸ்நாக்ஸ் ஐட்டம்ஸ் அதுவும் இருக்குது, வேணால் வாங்கிக்கலாம். ஸோ இதுதான் வந்து போட்டிங்க்கான ஏரியா. ஸோ சப்போஸ் நீங்கள் அந்த ஐலாண்டுக்கு போனோம்னா ஸோ இங்கே தான் வந்து அந்த சப்போஸ் வெளியில் டிக்கெட் எடுத்துக்கலாம். ஸோ இங்கேயே எடுத்துக்கலாம் டிக்கெட் உங்களுக்கு. ஸோ இதுதான் வந்து போட்டிங்க்கான டிக்கெட் ஏரியா. ஸோ அப்படியே போட்லாம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும் எல்லாமே. நான் போகும்போது வந்து ரொம்ப சின்ன சின்னதாக இருந்துச்சு. இப்போ எல்லாம் தெரியல, எல்லா போட்டையும் கொஞ்சம் பெருசாகிட்டாங்க. ஸோ அது மட்டும் இல்லாமல் கேரளா போட் வேறு ஒன்று வச்சுருக்காங்க. ஏன் வச்சுருக்காங்கன்னு தெரியல போல். மேபி எதாவது ஈவெண்ட்டோ இல்லை ஏதாவது வெட்டிங்கோ இல்லை ஏதாவது நைட் டைம் வந்து இந்த ரிவரில் தூங்குற மாதிரி சம்திங் அதுக்காக வச்சுருக்காங்க போல். ஸோ நான் வந்த டைம்லேயும் பார்த்தீங்கன்னா நல்லா கூட்டமாக தான் இருந்துச்சு. ஸோ அது மட்டும் இல்லாமல் இங்கே வந்து 2 கார் இருந்துச்சு. ஸோ இது வந்து பார்த்திங்கன்னா கிட்ஸ் வந்து ஓட்டிகிட்டு போகிற மாதிரி பேட்டரியில் வந்து இந்த கார் ஓடுது போல். இப்போ ரெட்டுக்கு எவ்வளோன்னு தெரியல, நான் டிஸ்கிரிப்ஷனில் போட்டு வரேன். 2 கார் இருந்துச்சு. ஸோ அவர் தான் வந்து டிக்கெட் கலெக்டர்ஸ். அவர்கிட்ட வந்து நம்ம இந்த காசு கொடுத்துட்டு கிட்ஸ் அதில் உட்கார வச்சு ஒரு ரவுண்டு கூப்பிட்டு போயிட்டு வருவாப்பில். வெறும் கிட்ஸே ஓட்டலாம், அந்த மாதிரி தான் பேட்டரியில் ரன் ஆகுது. சப்போஸ் நீங்கள் வெறும் இங்கே வந்து போட்டிங்லாம் போகாமல் வெறும் உள்ளே மட்டும் பார்க்கணுன்னு நினச்சிங்கன்னா உள்ளே ஒன்றுமே கிடையாது. சும்மா ஜஸ்ட்டு ஜென்ரலாக தான் இருக்குது. அதுக்கு 10 ரூபாய் ஒர்த்தான்னு கேட்டிங்கன்னா கண்டிப்பாக ஒர்த்து இல்லை. சப்போஸ் நீங்கள் போட்டிங் போகிற மாதிரி இருந்ததுன்னா மட்டும் உள்ளே வாங்க, இல்லைனா வேஸ்ட் அந்த 10 ருபீஸ். அது மட்டும் இல்லாமல் பார்க்கிங்க்கும் காருக்கெலாம் பார்த்தீங்கன்னா 30 ரூபாயோ நம்ம சார்ஜ் பண்ணுறாங்க. சப்போஸ் போட்டிங் நீங்கள் போகிற மாதிரி இருந்துச்சு, அந்த ஐலாண்டுக்கு நீங்கள் போகிற மாதிரி இருந்துச்சுன்னா மட்டும் பார்க்கிங்கே அந்த என்ட்ரன்ஸ் டிக்கெட்லாம் எடுத்துக்கோங்க. ஸோ என்ன மாதிரி இந்த கிட்டத்தட்ட 22 ருபீஸ் வேஸ்ட் பண்ணிட்டேன்னு நான் நினைக்கிறேன். அது மட்டும் இல்லாமல் இங்கே உள்ளே வந்து ரெசார்ட்டும் இருக்குது. ஸோ இந்த மாதிரி ரெசார்ட்டில் தங்கிக்கலாம் போல். ஸோ இதெல்லாம் வந்து ஆன்லைனில் புக் பண்ணோம். நான் டீட்டெயில்ஸ் எல்லாமே டிஸ்கிரிப்ஷனில் போடுறேன், செக் பண்ணி பாருங்கள். அது மட்டும் இல்லாமல் உள்ளே ஒரு ரெஸ்டாரண்ட் இருக்குது, வித்து வந்து பாரோட இருக்குது ரெஸ்டாரண்ட்ஸ். அந்த ரெஸ்டாரண்ட்டும் காமிக்கிறேன் எப்படி இருக்குது அப்படின்ட்டு. ரூம் என்ன எடுத்துக்கலாம் போல். என்ன டேரெக்டாக வெளியே போகுது? ஐயா 22 ரூபா வேஸ்டாடா அப்போ. ஸோ இதுதான் மெயின் என்ட்ரன்ஸ். அப்படி வந்தோம் இப்படி வந்தோம்ல. பட் நல்லா மெயின்டைன் பண்ணுறாங்க, பார்க்கவே நல்லா இருக்குது ஏரியாஸ் எல்லாம்.
ஸோ அப்படியே நடந்து போயிட்டு வந்தாலுமே அந்த வெயில் தெரியல. உங்களுக்கு அந்த அளவுக்கு மரம் வந்து நல்லா மறைச்சிக்குது. பார்க்கவே அவ்வளோ சூப்பரா இருந்துச்சு. ஸோ இப்போ நம்ம என்ன சொல்லிட்டு இருந்தோம், அந்த ரெஸ்டாரண்ட் வித் பார்ல. ஸோ அத நான் காமிக்கிறேன். ஸோ பார்க்க அந்த அளவுக்குலாம் ரொம்ப கிராண்டாலாம் இல்ல. பட் இருந்தாலும் சிம்பிளா இருந்தாலும் அழகா சூப்பரா மெயின்டெயின் பண்றாங்க. ஸோ உள்ள பார்த்தீங்கன்னா, கெப்பாசிட்டி வந்து அட்லீஸ்ட் 100 பேராவது உட்காந்து சாப்பிடுற மாரி தான் இருக்கு. அது மட்டும் இல்லாம வெளியிலயும் போட்டிருக்காங்க. ஸோ இது எல்லாமே பார்த்தீங்கன்னா, பாண்டிச்சேரியோட கவர்மெண்ட் வந்து ப்ராப்பர்ட்டீஸ். அவங்க தான் மெயின்டெயின் பண்ணியிருக்காங்க. பிடிடிசி அப்படின்னு சொல்றாங்க போல. ஸோ இதுதான் வந்து அப்படியே இது. சப்போஸ் இதில எங்க வேணாலும் உட்காந்துக்கலாம். அங்க வேணா ஏதாவது ஆர்டர் வேணா ஆர்டர் பண்ணிக்கிட்டு, ரேட்லாம் பார்த்தீங்கன்னா, கொஞ்சம் அதிகமா தான் இருக்கு வெளியோட. ஸோ அது ஏன்னு தெரியல. ஸோ அவங்க வச்சிருக்க பிரைஸு. இதுதாங்க இப்படி போயிட்டு அப்படி வரலாம். அவ்வளோதான். இதுக்கு நீங்க ரூ. 10 கொடுக்கணும்னு சொன்னா வேஸ்ட்டு. சப்போஸ் நீங்க இந்த பாரடைஸ் ஐலாண்ட் போற மாரி இருந்தா மட்டும் டிக்கெட் எடுத்துட்டு வாங்க. இல்லன்னா வேஸ்ட்டு. சும்மா இந்த பக்கம் இப்படி போயிட்டு வரதுலாம் ஒண்ணுமே இல்ல. ஏதாவது உள்ள மியூசியமோ இல்ல அந்த மாரி ஏதாவது ஒண்ணு வச்சிருந்தா கூட நல்லா இருந்திருக்கும்னு நான் ஃபீல் பண்றேன். நீங்க என்ன நினைக்கிறீங்க? இல்ல நானும் போய் பார்ப்பேன் தான் அப்படின்னு நினைச்சீங்கன்னா, கண்டிப்பா போய் பாருங்க. ஸோ அது உங்களோட விருப்பம். ஸோ ஓவராலாவே இந்த வீடியோ நான் இதோட எண்ட் பண்ணிக்கிறேன். ஸோ இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காம ஒரு லைக் பண்ணுங்க. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், பாய். ஸோ இந்த மாதிரி நிறைய பாண்டிச்சேரி வீடியோஸ் நம்ம சேனலில் இருக்குது. மறக்காமல் செக் பண்ணி பாருங்கள் அதையும்.